ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே தமிழ், சரஸ்வதி, கோதையோட ஃபேமிலி எல்லாருமே சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்காங்க. அப்போ தமிழும் கோதை ரொம்பவே சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு அவங்களோட மூடை சேஞ்ச் பண்ணுறதுக்காக, அம்மா நீங்கள் எல்லாருக்குமே உருண்டை சோறு பிடிச்சு கொடுப்பீங்களா, அதை இப்போ எல்லாருக்கும் கொடுக்குறீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு கோதையும் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சரின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரே தட்டில் எல்லா சாப்பாடையும் போட்டுட்டு ஒவ்வொரு உருண்டையும் எடுத்து கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் கார்த்தியும் ரொம்பவே சோகமாக இருக்கா. தமிழும் என்னடா ஆச்சு, நம்ம சின்ன வயசுல இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்றதுதான் எனக்கு நினைவு வருது, அதனால நீ சந்தோஷமா சாப்பிடு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு கார்த்திகோ, இல்லைன்னா அந்த அர்ஜுன் பேச்சை கேட்டுட்டு நான் உங்களை எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு நினைக்கும் போதுதான் எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு தமிழும், நடந்து முடிஞ்சதை பத்திலாம் இப்ப எதுக்கு பேசிட்டு இருக்க, முதல்ல இப்ப நீ சந்தோஷமா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருந்தன்மையா பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட கார்த்தியும் ரொம்பவே சந்தோஷத்தோட சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தமிழ் அர்ஜுனுக்கு எதிராக தான் பண்ண போற பிளானை பத்தி எல்லாருக்கிட்டையுமே சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம முதல்ல அவனோட கம்பெனிக்கு போற எல்லா ரா மெட்டீரியல்ஸையுமே தடுத்து நிறுத்தணும். அப்பதான் அவன் எந்த மெட்டீரியல்ஸும் இல்லாம ஃபேக்டரியை ரன் பண்ண முடியாம தோத்து போவான்னு சொல்றாங்க. ஆனா இதை கேட்ட கோதையும் பதட்டத்தோட, அப்படிலாம் செஞ்சிடாத, அந்த ஃபேக்டரியை நம்பி பல குடும்பம் இருக்கு, அவங்களுக்கு வேலை இல்லாம போயிடுச்சுன்னா அவங்க ரொம்பவே கஷ்டப்படுவாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு தமிழோ, நாளைக்கு தான் நம்ம ஒரு ஃபேக்டரி ஆரம்பிக்க போறோம்ல, அதுல நம்ம ஆள் தேவன் போட்டா நம்ம கம்பெனில எல்லாருமே வந்து சேர்ந்துப்பாங்க, அதனால அவங்களுக்கு எந்த விதத்திலையும் பாதிப்பு இருக்காதுன்னு சொல்றாங்க. இதை கேட்கிற கோதையும் தமிழோட புத்திசாலித்தனத்தையும் மத்தவங்க மேல இருக்கிற அக்கறையை யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அடுத்த நாள் எல்லாருமே சேர்ந்து தமிழோட ஃபேக்டரி திறப்பு விழாக்க போறாங்க. அப்ப ஃபேக்டரியோட நேம் கோதை சரஸ்வதி இண்டஸ்ட்ரீஸ்னு இருக்கு. இதை பாக்குற கோதையும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், தமிழ் தான் சொன்னபடியே அர்ஜுனுக்கு எதிராக ஒவ்வொரு விஷயத்தையுமே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழோட இந்த பதிலடிக்கு அர்ஜுன் இதை தடுக்கிற மாதிரி ஏதாவது பிளான் பண்ணுவாங்களா, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.